ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சாய்குட்டி சேனல். டுடே குக்கரில் வச்ச தக்காளி சாதமும் முட்டை வறுவலும் தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ரெசிபியை பார்க்கலாம். நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டிருக்கேன். ஒரு 6 வெங்காயத்தை ரவுண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். இது கூட ஒரு பட்டை, கிராம்பு, ஒரு ஏலக்காய், பாசி இது மட்டும் போட்டுக்கலாம். இதையும் போட்டு நல்லா வதக்கிக்குவோம். இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு போட்டுறேன். ஒரு சின்ன எலுமிச்சை அளவுக்கு தான் போடுறேன். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். அடி பிடிச்சிடும். எப்போதுமே லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வதக்குங்க. தக்காளி சாதங்கிறதுனால கொஞ்சம் தக்காளி அதிகமாக வேணும். நான் 2 பெரிய தக்காளியாக பார்த்து கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி நல்லா பழுத்து இருந்தால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் தக்காளி சாதம். தக்காளி வெங்காயத்துக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துப்போம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் காரத்துக்கு ஏற்ற மாதிரி 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். காரம் இன்னும் கூடுதலாக வேணும்னா நீங்கள் பச்சை மிளகாய் கூட போட்டுக்கலாம். அன்றைக்கி பச்சை மிளகாய் போடலை, அதனால தான் நான் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குது. ஒரு 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிப்போம். இதை மாதிரி எண்ணெயிலே வதக்கும் போது மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் வதக்கும் போது தக்காளி சாதம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் 2 டம்ளர் தண்ணி விடுறேன். 1 டம்ளர் அளவுக்கு அரிசி போடுறேன், அதனால் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். எந்த டம்ளரில் எடுக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு தண்ணி அரிசி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. 1 டம்ளர் அளவுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அரிசியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வந்தோடனே நம்ம குக்கரை மூடிடுவோம். இப்போ ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ குக்கரை மூடிடலாம். இது ஒரு 3 விசில் விட்டால் போதும். இப்போ விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். நல்லாயிருக்கும் இந்த மாதிரி செஞ்சோம்னா.
அவ்வளோதான், தக்காளி சாதம் ரெடி. அடியும் பிடிச்சிருக்காது. நம்ம கரெக்டாக அளவுக்கு தண்ணி வச்சோம்னா. இதுக்கான சைட் டிஷ் வந்து முட்டை வறுவலையும் பார்த்துடுவோம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலாவில் சிக்கன் மசாலா போட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து 4 பீஸ் தான் நான் போட போகிறேன், அதனால தான் வந்து கம்மியாக போட்டிருக்கேன். நீங்கள் அதிகமாக செஞ்சிங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கோங்க எல்லாமே. அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க, அப்படி இல்லைன்னா வந்து மசாலா பொருள் வந்து கரிஞ்சிடும். இப்போ 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக உப்பும் போட்டுக்கோங்க. நான் உப்பு சொல்ல மறந்துட்டேன். இப்போ லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். அவ்வளோதான், முட்டை ரெடி. இப்போ முட்டையும் தக்காளி சாதமும் ரெடி ஆகிடுச்சு. இதை மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு சென்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.